ஹலோ கைஸ், வெல்கம் டு மை சேனல். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எப்படி வீடியோவுக்கு வாய்ஸ் டப் கிளியராக பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கைஸ். ஓகே, வாய்ஸ் டப் பண்ணுறதுக்கு முன்னாடி வீடியோ வந்து இம்போர்ட் பண்ணி வச்சுருங்க மீடியா பெனில். ஸோ இம்போர்ட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இங்கேயே நம்ம ரெக்கார்ட் ஆடியோன்ற ஆப்ஷன்ஸும் இருக்குது. நம்ம அங்கே பண்ணாமல் கீழேயும் டைம்லைனுக்கு மேலே ரெக்கார்ட் ஆடியோன்ற ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து வீடியோ வந்து டைம்லைனில் ஆட் பண்ணிக்கணும். ஸோ பார்த்தீங்கன்னா டைம்லைனில் வீடியோவை ஆட் பண்ணியாச்சு. அதுக்கு முன்னாடி ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம சவுண்டை வந்து குறைச்சிடணும். ஏன்னா வந்து வீடியோவோட சவுண்டு இருக்கக்கூடாது. நம்ம வாய்ஸ் டப் பண்ணுறது அப்போ கிளியராக இருக்காது. ஸோ பார்த்தீங்கன்னா நான் வந்து சவுண்டை குறைச்சி அதை கட் பண்ணிவிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒரிஜினல் வீடியோவோட ஃபுல் சவுண்டும் கட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அந்த மைக் சிம்பிளை கிளிக் பண்ணோம்னா ரெக்கார்ட் ஆடியோன்ற ஆப்ஷனுக்குள்ளே போகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த மைக்ரோஃபோன் இருக்குது, எதை நம்ம வந்து கனெக்ட் பண்ணி வச்சுருக்கோமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். அதை பார்த்தீங்கன்னா அந்த நீங்கள் செலக்ட் பண்ண மைக்ரோஃபோன் கரெக்டாக ஒர்க் ஆகுதா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்துலேயே வால்யூம் இண்டிகேட்டர் மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க. இப்போ நான் பேசுகிறது வந்து அந்த இதில் வந்து அந்த கலர் வந்து மேலே வந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா கரெக்டாக வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கோங்க மைக்ரோஃபோனுன்றதை வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த ஆப்ஷன் என்ன கொடுத்துருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ப்ளே வீடியோ டியூரிங் த ரெக்கார்டிங். ஸோ இந்த ஆப்ஷனை நீங்கள் மறக்காமல் டிக் பண்ணிடுங்க. அப்போ தான் கரெக்டாக டப்பிங் பண்ணப்போது நம்ம வீடியோவும் ப்ளே ஆகும். ஸோ நான் ஸ்டார்ட் ரெக்கார்டிங் கொடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோவும் ப்ளே ஆகுது. அதுக்கு சைமல்டேனியஸாக பார்த்தீங்கன்னா கீழே அந்த ஆடியோவும் உங்களுக்கு ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கிறது உங்களுக்கு தெரியுது. ஸோ நம்ம வந்து இந்த ஸ்டாப் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த ரெக்கார்டிங் வந்து நின்றுடும். அதோட வீடியோவும் பாஸ் ஆயிரும். சப்போஸ் உங்களுக்கு ஆடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்க போது ஏதாவது பேக்ரவுண்ட் நாய்ஸோ இல்லை எனி இன்ட்ரப்ஷன் வந்ததுன்னா உடனே நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுற ஆடியோவை ஸ்டாப் பண்ணிடுங்க. ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் கீழே ரெக்கார்ட் ஆன ஆடியோவை செலக்ட் பண்ணிட்டு டெலீட் கொடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால நம்ம சப்போஸ் ராங்காக ரெக்கார்ட் பண்ணிட்டோம், இல்லைனா வந்து ஏதாவது ஒரு இடையில மிஸ்டேக் நடந்ததுன்னா இந்த மாதிரி நீங்கள் டக்குன்னு ஸ்டாப் ரெக்கார்டிங் கொடுத்துட்டு நீங்கள் வந்து அந்த கிளிப்பை மட்டும் நீங்கள் டெலீட் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நான் திரும்பி ரெக்கார்ட் பண்ணுறேன். 3 செகண்ட்ஸ் உங்களுக்கு காமிக்குது. ஸோ இந்த மாதிரி 3 செகண்ட்ஸ் கழித்து நீங்கள் பேச ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவும் அங்கே ப்ளே ஆகிட்டே இருக்குது, சவுண்டும் இங்கே ரெக்கார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃப்ளோவாக கரெக்டாக அந்த ஸ்கிரிப்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து இப்போ டப் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அப்படியே ஃப்ளோவாக பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெக்கார்ட் பண்ணுறது கீழே ரெக்கார்ட் ஆகுது, அது போக வந்து சவுண்டும் அங்கே இண்டிகேட்டரில் காமிச்சிக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து நம்ம ரெக்கார்டிங்கை ஸ்டாப் பண்ணியாச்சு. ஒன்ஸ் அகைன் நம்ம திரும்பி ரெக்கார்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நான் ஸ்டார்ட் ரெக்கார்ட் கொடுத்தோடனே கவுண்டவுன் வந்துருச்சு. கவுண்டவுன் முடிஞ்சதுக்கப்புறம் வீடியோவும் ப்ளே ஆகுது, கீழே ரெக்கார்டும் ஆக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி மெத்தடில் தான் நம்ம வீடியோவுக்கு வந்து வாய்ஸ் டப் பண்ணுறதுக்கு சூட்டபுளாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெக்கார்டிங்கை வந்து ஸ்டாப் பண்ணிடுறேன். இப்போ ரெக்கார்டான ஆடியோ கிளிப் வந்து டைம்லைனில் டிஸ்பிளே ஆகுது. ஸோ ஒன்ஸ் நம்ம ரெக்கார்ட் பண்ணது கரெக்டாக இருக்கான்றதை நம்ம ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஹலோ கைஸ், வெல்கம் டு மை சேனல். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா எப்படி வீடியோவுக்கு வாய்ஸ் டப் பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா நம்ம ரெக்கார்ட் பண்ணதை ப்ளே பண்ணி பார்த்தாச்சு. வாய்ஸ் ஓரளவுக்கு கிளியராக தான் இருக்குது, ஆனால் பேக்ரவுண்டில் நாய்ஸ் கொஞ்சம் கேட்குற மாதிரி இருக்குது. ஸோ அதுக்காண்டி நம்ம என்ன பண்ணுறோம்னா அந்த கிளிப்பை டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் அதோட ப்ராப்பர்ட்டிஸ்க்குள்ளே போயிடலாம். ப்ராப்பர்ட்டிஸில் தான் நம்ம எடிட் பண்ண முடியும். ஸோ பார்த்தீங்கன்னா நான் வால்யூம் வந்து 200%க்கு வச்சுக்கிறேன். ஸோ இன்னும் கொஞ்சம் சவுண்டாக லவுடாக இருக்கிறதுக்காண்டி. ஸோ அது போக ஃபேட் இன் ஃபேட் அவுட், நம்மளோட வாய்ஸ் முடிகிற இடத்துல கொஞ்சம் ஃபேட் அவுட் கொடுத்தோம்னா கரெக்டான இடத்துல அது வந்து டிம் ஆகும். இப்போ நம்ம ஆல் டூல்ஸ்குள்ளே போயிட்டு ஆடியோக்குள்ளே போயிடலாம். ஆடியோக்குள்ளே போனதுக்கப்புறம் நமக்கு எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சின்க்ரனைசேஷன்ன்றது எதுக்குன்னா நம்மளோட வாய்ஸும் வீடியோவுக்கும் கரெக்டாக சிங்க் ஆகிறதுக்காண்டி இந்த ஆப்ஷன் வச்சுருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்திங்கன்னா ஈக்குவலைசர். ஸோ ஈக்குவலைசர்னால் என்னென்னா நம்மளோட வாய்ஸ் வந்து எந்தெந்த இடத்துல கரெக்டாக பூஸ்ட் ஆகணும் அப்படின்றதுக்காண்டி ஈக்குவலைசர் வச்சுருக்காங்க. ஸோ ஈக்குவலைசருக்குள்ளே இத்தனை ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் எந்த ஆப்ஷன் நம்ம செலக்ட் பண்ணுறோமோ அந்த ஆப்ஷனுக்கு ஏற்ற மாதிரி ஆட்டோமேட்டிக்காக ஈக்குவலைஸ் ஆகிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வால்யூம் பூஸ்ட்டுன்ற ஆப்ஷன் நான் செலக்ட் பண்ணுறேன். ஸோ வால்யூம் பூஸ்ட் செலக்ட் பண்ணக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகிக்கிருச்சு. ஸோ இப்போ நம்ம முக்கியமான ஆப்ஷன் நாய்ஸ் ரிமூவலை பற்றி பார்ப்போம். நாய்ஸ் ரிமூவலை நம்ம 100% வச்சுட்டு அப்ளை கொடுத்துடணும். ஸோ நெக்ஸ்ட்டு ஆடியோ எஃபெக்ட்ஸ். ஆடியோ எஃபெக்ட்ஸில் எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒவ்வொரு ஆப்ஷன்ஸும் எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட வாய்ஸை ஒரு தடவை ப்ளே பண்ணலாம். ஹலோ கைஸ், வெல்கம் டு மை சேனல். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா எப்படி வீடியோவுக்கு வாய்ஸ் டப் பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஒன்ஸ் நம்ம ஆடியோவை ப்ளே பண்ணதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா ஆடியோ எஃபெக்ட்ஸுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கணும் நம்மளோட ஆடியோவை. இப்போ எக்கோக்கு வச்சு நான் ப்ளே பண்ணி பார்க்குறேன்.
ஹலோ கைஸ், வெல்கம் டு மை சேனல். ஸோ இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, எப்படி வீடியோவுக்கு வாய்ஸ் டப் பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ஃபுல்லாமே எக்கோ அடித்த மாதிரி கேட்டுச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டெலிஃபோன் நம்ம ஆப்ஷனை செலக்ட் பண்ணுறேன். ஹலோ கைஸ், வெல்கம் டு மை சேனல். ஸோ இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எப்படி வீடியோவுக்கு வாய்ஸ் டப் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வாய்ஸ் வந்து டெலிஃபோனில், அதாவது மொபைல் ஃபோனில் பேசுகிற மாதிரி கேட்டுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஐபிச் செலக்ட் பண்ணுறேன் பாருங்கள். ஹலோ கைஸ், வெல்கம் டு மை சேனல். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எப்படி பார்த்தீங்கன்னா வாய்ஸே டிஃப்ரெண்ட் ஆச்சு பார்த்தீங்களா. இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு ஆப்ஷன்ஸ்லேயும் ஒவ்வொரு மாதிரி வாய்ஸ் டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ இப்போ வந்து ரோபோ வாய்ஸ் கொடுத்து பார்க்குறேன் பாருங்கள். இப்போ எப்படி வீடியோக்கு வாய்ஸ் டப் பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ வாங்க கைஸ், வீடியோக்குள்ள போகலாம். பார்த்தீங்கன்னா ஒரு ரோபோ பேசுகிற மாதிரியே நம்ம வாய்ஸ் எப்படி மாற்றிருக்கோம் பார்த்தீங்கன்னா. இந்த ஆப்ஷன் வந்து நல்லா, அதாவது ஒரு என்டர்டெயின்மெண்ட் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணோம்னா நல்ல ஆப்ஷன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு வந்து தேவையானது நாய்ஸ் ரிமூவ் பண்ணுறது தான். ஸோ அதனால் நம்ம நாய்ஸ் ரிமூவ் பண்ணுறதுக்கு இது நம்ம யூஸ் பண்ணியாச்சு. பீட் டிடெக்ஷன் பார்த்தீங்கன்னா, எங்கே வந்து பீட்ஸ் ஓவராக இருக்கோ அதை வந்து நம்ம டிடெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெக்கார்ட் பண்ணுற வாய்ஸ்லாம் எங்கே வந்து ஸ்டோர் ஆகுது அப்படின்றத பாருங்கள். பாருங்கள், நம்ம ரெக்கார்ட் பண்ணது 3 வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். அது வரைக்கும் 3 வாய்ஸுமே நம்மளோட மீடியா பின்னில் ஆட்டோமேட்டிக்காக ஸ்டோர் ஆகும். சப்போஸ் நம்ம ஒரு தடவை தெரியாமல் டெலீட் பண்ணிட்டோம் அப்படின்னா கூட இங்கே வந்து நம்ம ரெக்கார்ட் பண்ண வாய்ஸை எடுத்துக்கலாம். ஸோ ஒன்ஸ் நீங்கள் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ப்ராஜெக்டை சேவ் பண்ணிடுங்க. சேவ் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் கொடுத்துட்டிங்கன்னா வீடியோவாக அவுட்புட்டில் வந்துடும். ஸோ இந்த ஆப்ஷன்ஸ் மூலியமாக தான் நம்ம வாய்ஸை கிளியராக வீடியோவுக்கு டப் பண்ணலாம். ஸோ தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பை கைஸ்.